வாட்ஸ் அப் பீப்புள், நான் உங்கள் நண்பன் R.A.K. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் கேமரா முன்னாடி பேசுகிறேன். கொஞ்சம் எனக்கு லைட்டாக உள்ளத்துலேருந்து ஒரு பயம் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் பாடியிருக்கேன், பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேமரா முன்னாடி பேசுகிறேன். ஸோ இது தான் நான் ஃபஸ்ட் ஷூட் பண்ண போகிற விலாக். ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போய் என் பழைய சைக்கிள் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் விலாகோட கண்டென்ட். இந்த சைக்கிள் நான் 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது வாங்கினேன். கொஞ்சம் வருஷம் கழிச்சு என்னால் யூஸ் பண்ண முடியல. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் ரிப்பேர் பண்ண போகிறோம். வெயிட் அண்ட் வாட்ச். இதுதான் கைஸ் என்னோடய சைக்கிள். பிட்வீன் மை பைக் 2015 மாடல், 8th ஸ்டாண்டர்டில் அப்பா கிஃப்ட் பண்ணது. சென்ட்ரலில் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஒரு 5 to 6 monthஸாக இதை ரிப்பேர் பண்ண முடியல. அதனால் செயின் ஃபுல்லாக ரஸ்டாக இருக்குது, வண்டி ஃபுல்லாக மண். இது அப்படியே தூக்கின்னு போய் சைக்கிள் கடையில் கொடுத்து ரிப்பேர் பண்ண வேண்டியது தான். ஸோ லெட்ஸ் மூவ் டு த ஒர்க் ஷாப். ஸோ கைஸ், கிளம்பிட்டேன். சைக்கிளை எடுத்துகிட்டு போய் ஒர்க் ஷாப்பில் விட்டு அங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணி ரெடி பண்ணிட்டு வரலாம். நான் உங்களுக்கு ஒர்க் ஷாப்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன், ரெடியான பிறகு சொல்கிறேன். ஓகே. ஸோ கைஸ், சைக்கிளை ரெடி பண்ணி கொண்டாந்தாச்சு வீட்டுக்கு. சாரி, என்னால் கடையில் ஷூட் பண்ண முடியல, ஏன்னா ரெக்கார்டிங் நாட் அலோடுன்ட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம தம்பி பல்சர் மேலே தான் வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன்ட். கொஞ்சம் ஷிவர் ஆகிறதுக்கு மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா கையில் பிடிச்சிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.